இறைவனை காதலித்துப் பார். உன்னை சுற்றி மலக்குமார்கள் தோன்றுவார்கள். வாழ்க்கை அழகாகும், சுவனம் எளிதாகும். மனது நிம்மதி அடையும், அல்லாஹ் நண்பனாவான். சுஜூதில் கிடந்தே உன் நெற்றி தேயும், இரண்டு கண்களும் ஒளியாகும். அழுதழுதே கண்ணீரால் முகம் நனைப்பாய். 5 வேளை மஸ்ஜிதிற்கு செல்வாய். சந்தோஷம் வந்தால் இறைவனின் சோதனை என்பாய். துக்கம் வந்தால் இறைவனின் நேசம் என்பாய். உலகில் உள்ளவர்கள் உன்னை கவனிக்க மாட்டார்கள். ஆனால் அகிலத்தின் அதிபதி உன்னை அவதானிப்பதாய் உணர்வாய். உடலுக்கும் உயிருக்கும் இடையே உருவமில்லா மலக்குல் மௌத் நகரக் காண்பாய். இந்த வானம், இந்த பூமி, இந்த இறை படைப்புகள் அத்தனையும் உனக்கு வசப்படுத்தி தரப்பட்ட ஏற்பாடுகள் என்பாய். இறைவனை காதலித்துப் பார். இருதய துடிப்பும் மரணத்தை நினைவு கூறும். ராத்திரியின் நிசப்த அலைவரிசைகளில் உன் குரலில் குர்ஆன் ஒளிபரப்பாகும். உன் மனம் உன்னை விசாரணை நடத்தும். ஷைத்தானின் திரை சீலைகளை தக்வா எனும் இரையச்சம் கிழிக்கும். இரையச்சம் நைல் நதியாய் பெருக்கெடுத்தோடும். உள்ளமும் உதடுகளும் எப்பொழுதும் இறை பெயரையே உச்சரிக்கும். நபியின் அன்பால் ஸலவாத்துகள் சமுத்திரமாகும். பிறகு தௌபாவுக்குள் உன் வாழ்க்கையை அமைப்பாய். இறைவனை காதலித்துப் பார். சின்ன சின்ன குர்ஆன் வசனங்களால் சிலிர்க்க முடியுமே, அதற்காக வேணும். புலன்களை அடக்கி பாவங்களை தவிர்க்க முடியுமே, அதற்காக வேணும். சொர்க்கம் என்ற சொல்லுக்கும் நரகம் என்ற சொல்லுக்கும் உண்மையான அர்த்தம் புரியுமே, அதற்காக வேணும். வாழும் போதே சுவனம் காண முடியுமே, சாகும் பொழுது கலிமா மொழிய முடியுமே, அதற்காக வேணும். இறைவனை காதலித்துப் பார். பிறர் பசி தன் பசியாக தோன்றும். தர்மம் கொடுத்தே தன்னை இழப்பாய். இவைகள் இறைவன் கொடுத்த செல்வம் என்பாய். பெற்றோர், மனைவி, மக்களின் தேவைகள் உன் கடமை என்பாய். உறவுகளுக்கான உரிமை என் சொர்க்கம் என்பாய். இவைகள் அனைத்தும் என் நபியின் உன்னத வாழ்க்கை என்பாய். இறைவனை காதலித்துப் பார். பிறரின் சந்தோஷத்தில் இன்பம் காண்பாய். பிறரின் துன்பத்தில் பங்கு கொள்வாய். தனக்காக வாழும் வாழ்க்கையை விட்டுவிட்டு இறை பொருத்தத்திற்கான வாழ்க்கையை தேர்ந்தெடுப்பாய். இறைவனை நம்பி காதலித்துப் பார். நிம்மதி, இறை பொருத்தம் இவ்வுலகிலும், சுகமான சுவர்க்க வாழ்க்கை மறுமையில் நிச்சயம். இறைவனை காதலித்துப் பார்.